டிஃப்ரெண்ட்டான இயரிங்ஸ்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன் மெட்டலில் இல்லை ஆக்சிடைஸில் இந்த மாதிரி காம்பினேஷனில் இருக்கிற இயரிங்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ்க்கு மேட்ச் பண்ணுற மாதிரியான நெக் செட்ஸு. ஸோ கிளிப்பில் ஹேர் கிளிப்பில் இருந்து கிளச்சஸில் இருந்து எல்லா டைப் ஆஃப் ஹேர் ஆக்சஸரியுமே இந்த செக்மெண்ட்டில் அவைலபிள் இருக்குது. இப்போ வந்து ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ். அதில் வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இந்த வாட்டி ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. என்ன ஆஃபர் கேட்டிங்கன்னா, ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் ஜென்ரலி 150 ஸ்டார்டிங் இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. 4 டசன் மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. டோட்டலாக கான்ட்ராஸ்ட். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எல்லோ ப்ளூவில் வரும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏடியில் வந்து ப்ளூ ஸ்டோன் காம்பினேஷனில் இருக்கிறது மேட்ச் பண்ணியிருக்கோம். இன்னொன்று பாருங்கள், ஒயிட் ஆனால் வந்து பிங்க் பர்பிள், இந்த ரெண்டும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இப்போ வந்து மினிக்கி பேங்கில் இருக்கிற அடுத்த செட் பார்க்குறீங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா என் ட்ரெஸ்க்கு மேட்ச் பண்ணி செல்ஃப் அண்ட் கான்ட்ராஸ்ட் காம்பினேஷனில் இருக்க கலர். இல்லை எனக்கு எல்லா ட்ரெஸ்க்கும் மேட்ச் பண்ணுற மாதிரி வேணும்னு கேட்டிங்கன்னா சில்வர் அண்ட் கோல்டில் வரும். கோல்டில் வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலர் ரெஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். கலெக்ஷன்ஸில் ரீசெண்டாக ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து அதை பற்றி ஏன் கம்மியாக காமிச்சிட்டிங்க, அது எக்ஸ்க்ளூசிவாக வீடியோ காட்டுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி நான் லாஸ்ட் வீடியோவில் ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன், நியூ கனி கலெக்ஷன்ஸோட பேங்கிள்ஸ்க்கு தனியாக எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் ஓப்பன் பண்ணுறாங்க, அப்படி ஓப்பன் பண்ணால் தனியாக வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஸோ நான் இப்போ இருக்கிறது சென்னையில் மயிலாப்பூரில். ஸோ மயிலாப்பூரோட லேண்ட்மார்க்னே சொல்லலாம் நியூ கனி கலெக்ஷன்ஸ். 𝗑பாலீஸ்வரர் கோயில் போகிறப்போ இல்லாமல் இங்கே வராமல் போனதே கிடையாது. நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் அந்த மாதிரி தான். ஸோ நம்ம இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 𝗑பாலீஸ்வரர் கோயில் போகிற ரோடு இது. ஸோ இது வந்து இவங்களே லேண்ட்மார்க் தனியாக சொல்ல தேவையில்லை, இது நியூ ஷோரூம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் பேங்க், எஸ் பேங்க் இருக்கும். அதுக்கு அடுத்த பில்டிங்கில் இருக்காங்க. ஸோ கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் எல்லாம் பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. பட் இன்னும் எக்ஸ்க்ளூசிவான ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போது கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ன ஸ்பெஷல் இருக்குது, என்னென்ன மாதிரி ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் வச்சுருக்காங்க, பேங்கிள்ஸ் இல்லாமல் வேறு என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, எல்லாமே பார்க்கலாம். ஸோ நான் இருக்குது கிரவுண்ட் ஃப்ளோரில். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா காஸ்மெட்டிக்ஸ், அப்புறம் இந்த மாதிரி பேங்கிள்ஸ்க்கு தனி செக்மெண்ட், அது இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஜுவல்லரிஸ் எல்லாமே இருக்கும். இப்போ இங்கே வந்தீங்கனாலும் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் ஜுவல்லரி செட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இது இல்லாமல் இன்னும் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெடி ஆகிட்டு இருக்குது. அது ரெடியான கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் தனியாகவே நான் காமிக்கிறேன். ஸோ நீங்கள் பார்க்குறீங்க ஜுவல்லரிஸ்லாம் தாண்டிட்டோம்னா இந்த பக்கம் வரப்போ டிஃப்ரெண்ட்டான இயரிங்ஸ்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன் மெட்டலில் இல்லை ஆக்சிடைஸில் இந்த மாதிரி காம்பினேஷனில் இருக்கிற இயரிங்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் இண்டிவிஜுவல் ப்ரைஸ் வேணும்னா நீங்கள் அவங்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அமைச்சு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஜும்கா டைப்பில் வேணும், அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹூக் ட்ராப்பும் இருக்குது. இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி புஷ் பட்டனோட வேணும்னாலும் அந்த மாதிரி டைப்பும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. நான் ஜஸ்ட்டு சாம்பிள்ஸ் மட்டும் தான் சிலது காமிக்கிறேன். நிறைய அவைலபிள் இருக்குது. கீழே பாருங்கள், நம்ம வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ்க்கு மேட்ச் பண்ணுற மாதிரியான நெக் செட்ஸு. அப்புறம் ஹேர் ஆக்சஸரிஸும் உங்கள்கிட்ட கிடைக்கும். ஸோ கிளிப்பில் ஹேர் கிளிப்பில் இருந்து கிளச்சஸில் இருந்து எல்லா டைப் ஆஃப் ஹேர் ஆக்சஸரியுமே இந்த செக்மெண்ட்டில் அவைலபிள் இருக்குது. கிட்ஸுக்கு போகிற மாதிரி குட்டி குட்டி ரப்பர் பேண்ட்ஸு, கிளச்சஸ், குட்டி கிளிப்ஸ் இதெல்லாமே இந்த செக்மெண்ட்டில் கிடைக்கும். அதுக்கப்புறம் இது பாருங்களேன், ஈவில் ஐலேருந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ப்ரேஸ்லெட்ஸ் எல்லாமே பாருங்கள். ப்ரேஸ்லெட்ஸ் மட்டும் இல்லை, இது பாருங்கள் பேங்கிள் டைப்பில் இருக்கிற கடா ஆக்சிடைஸில் இதுவும் உங்கள்கிட்ட அவைலபிள் இருக்குது. அண்ட் பேங்கிள்ஸ் நம்ம தனி செக்மெண்ட்டாக பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆங்க்லெட்ஸ், அதில் நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ். அண்ட் அது என்னோடய ஃபேவரெட், இதெல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது. அண்ட் இது வந்து பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து ரிங்ஸ் டைப்பில் இருக்கிற இயர்ரிங்ஸ். இதெல்லாம் இது மட்டும் இல்லை, இவங்களோட ரொம்ப ஸ்பெஷல் கொரியன் இயர்ரிங்ஸ், அதுவும் இந்த சைடில் நிறைய இருக்குது. ஸோ இவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப வெரைட்டிஸ் நிறைய வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் நினைக்கலாம் பழைய ஷோரூமில் இருக்குமான்ட்டு, அங்கேயும் இருக்கும். இங்கே வந்திங்கன்னா இதுக்குன்னு தனி செக்மெண்ட் இருக்குது. ஸோ ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் இந்த இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதை தாண்டி அந்த பக்கம் போனோம்னா அப்படியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ரெயின்ட்ராப் கிளாஸ் பேங்கிள்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குது. 150 ஸ்டார்டிங் இருக்குது. ஸோ நிறையா கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் நான் வீடியோவில் ஹேண்ட் பிக் பண்ணி உங்களுக்கு மிக்ஸ் மேட்ச் பண்ணி காட்ட போகிறேன். கனி கலெக்ஷனோட ஸ்பெஷல் ஒன்று சொல்கிறேன். இப்போ நம்ம ஜுவல்லரி வாங்குகிறோம், பேங்கிள் வாங்குகிறோம், இதெல்லாம் வந்து சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு நமக்கு வந்து ஆர்கனைசர் பாக்ஸஸ் வேணும்ல. இவங்ககிட்ட எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. இது பாருங்கள், இது வந்து மல்டி ஆர்கனைசர். இது பேங்கிள் மட்டும் போடுற மாதிரி வேணும்னாலும் அதுவும் அவைலபிள் இருக்குது. அதில் சில டைப்ஸ் மட்டும் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவங்க ஆன்லைன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆர் டேரெக்டாக விசிட் பண்ணி நீங்கள் ஷாப் பண்ணலாம். ஸோ ரொம்ப சேஃபாக பேங்கிள்ஸ் மட்டும் வச்சுக்கிறதுக்கு எனக்கு வேணும் அப்படின்றவங்களுக்காக தான் ஒரு ஸ்பெஷல். நாங்களே வந்து பாருங்கள் பேங்கிள்ஸ் வந்து செட் பண்ணி வச்சுருக்கோம். சும்மா உங்களுக்கு ஐடியாக்காக நாங்கள் இப்படி வச்சுருக்கோம். இவ்வளோ பெருசு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ பேங்கிள்ஸ் வந்து எக்ஸ்க்ளூசிவாக பின்னாடி இருக்குது. பேங்கிள்ஸ்க்கு முன்னாடி இந்த சைடு வந்து இயரிங்ஸ் இருக்குது, ஹேர் ஆக்சசரிஸ் இருக்குது, அண்ட் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கொரியன் இயரிங்ஸ் எல்லாமே இந்த சைடில் கிடைக்கும்.
ஸோ இதெல்லாம் தாண்டிட்டு தான் நம்ம உள்ளே போயிட்டு பார்க்க போகிறது எல்லாமே ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ். இங்கே இருந்து பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் பேங்கிள்ஸ். ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். இன்னும் எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இப்போ வந்து ட்ரெண்டு பார்த்திங்கன்னா ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ். அதில் வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. பாருங்கள், நான் வந்து சும்மா ஒரு வெரைட்டி மட்டும் தான் கையில் வச்சுருக்கேன். ஸோ எப்போவுமே கனி கலெக்ஷன் வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்கும், ப்ரைஸ்லேயும் சரி குவாலிட்டிலையும் சரி. இந்த வாட்டி ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. என்ன ஆஃபர் கேட்டிங்கன்னா, ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் ஜென்ரலி 150 ஸ்டார்டிங் இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. 4 டசன் மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ மினிமம் 4 டசன் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட். இல்லை எனக்கு ஒரு செட்டு போதும்னு சொன்னீங்கன்னா ஒரு செட் எம்ஆர்பியில் என்ன காஸ்ட் இருக்கோ நீங்கள் அதை எப்படி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க நம்பர் டிஸ்பிளே பண்ணுறேன். சப்போஸ் நீங்கள் வந்து ஆன்லைன் டெலிவரி வாங்கணுன்னா நீங்கள் ப்ரைஸ் செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். இல்லைனா நேரில் விசிட் பண்ணுங்கள், உங்கள் சைஸ் போட்டு பார்த்தே நீங்கள் வாங்கிக்கலாம். ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் பாருங்கள், எவ்வளோ கிளிட்டர், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதோட ஸ்பெஷல் கலர்ஸ் நிறையா இருக்குது அண்ட் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் இண்டிவிஜுவல் கலர்ஸ், இல்லை இதில் ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா மல்டி கலர்ஸ் தான். ஸோ அதுவும் உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது பாருங்கள். ஸோ ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், டேரெக்டாக விசிட் பண்ணி நீங்கள் ஷாப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மிக்ஸ் மேட்ச் பண்ணி எனக்கு போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏடி பேங்கிள் இருக்குது. இந்த மல்டி கலரில் இருக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா சில்வரில் ஏடி பேங்கிள். இன்பிட்வீன் நம்ம போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெயின்ட்ராப் கிளாஸ் பேங்கிள்ஸ். இதெல்லாம் 150 மட்டும்தான். இல்லை கிட்டத்தட்ட வந்து 20+ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீ மிக்ஸ் மேட்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோல்டு கலர், சில்வர் கலரில் வந்து ஏடி பேங்கிள்ஸ் இருக்குது. ஸோ உங்கள் மேரேஜ்க்கோ இல்லை உங்கள் ட்ரெஸ்ஸஸ்க்கோ மேட்ச் பண்ணுற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணுறதுக்கு வசதியாக இங்கேயே இந்த பேங்கிள்ஸும் அவைலபிள் இருக்குது. இதுக்கு மேட்ச் பண்ணி ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் இங்கேயே வேணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் உங்களுக்கு ஐடியா வேணும்னாலும் நீங்களும் மேட்ச் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், எல்லா ட்ரெஸ்க்குமே சூட் ஆகும். காம்பினேஷனே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு. இங்கே ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணுறப்போ நீங்கள் ஐடியாஸ் செக் பண்ணிக்கலாம். இது டிஃப்ரெண்ட் காம்பினேஷன். உங்களுக்காக நான் வந்து பின்னாடி இருக்கிற பேங்கிள்ஸை மிக்ஸ் மேட்ச் பண்ணி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ இதில் பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா மின்ட் க்ரீன் இருக்குது, ப்ளூ இருக்குது. 2 கலர் காம்பினேஷனில் வந்து நான் உங்களுக்கு வேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் பாருங்கள், கோல்டு, பர்பிள், 2 காம்பினேஷன். ஸோ இது ஃபுல்லாக பாருங்கள், இது ஏடியில் வரும், இது ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ். மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டதுனால லுக்கே சீரியஸாக வேறு மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. இன்னொரு ஹேண்டுக்கு வேறு டிஃப்ரெண்ட் காம்பினேஷனில் போட்டிருக்கேன். ஃபுல் பியூர் ஒயிட்டில் இருக்கிற ஏடி ஸ்டோன்ஸில் இருக்க பேங்கிள். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 டிஃப்ரெண்ட் காம்பினேஷன் கான்ட்ராஸ்டில் இருக்கிற ரெயின்ட்ராப் கிளாஸ் பேங்கிள்ஸ். ஸோ இதுதான் நான் போட்டிருக்கேன். மிக்ஸ் மேட்ச் பண்ணி உங்களுக்கு ஐடியாஸ் தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களுடைய தாட்ஸ் எப்படி இருக்கோ நீங்கள் நேரில் வரப்போ இங்கே மிக்ஸ் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் லாங்லேருந்து பார்க்கல ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ உங்களுக்காக 2 டிஃப்ரெண்ட் காம்பினேஷன், டோட்டலாக கான்ட்ராஸ்ட். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எல்லோ ப்ளூவில் வரும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏடியில் வந்து ப்ளூ ஸ்டோன் காம்பினேஷனில் இருக்கிறது மேட்ச் பண்ணியிருக்கோம். இன்னொன்று பாருங்கள், ஒயிட் ஆனால் வந்து பிங்க் பர்பிள். இந்த ரெண்டும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சாரியோ இல்லை உங்கள் லேங்காவோ இல்லை கவுனோ அது நீங்கள் பிக் அமிச்சிங்கன்னா கூட அதுக்கு இவங்க வந்து இந்த மாதிரி மிக்ஸ் மேட்ச் கூட உங்களுக்கு பண்ணி அனுப்புவாங்க. நேரில் வர முடிச்சுன்னா நேரில் வந்து நீ மிக்ஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். அப்படி நேரில் வர முடியாதவங்க, நாங்கள் வந்து அவுட் ஆஃப் சென்னையில் இருக்கோம், எங்களால் வர முடியல அப்படின்றவங்களுக்காக தான் ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குது. அதே மாதிரி பேங்கிளோட சைஸு 2.2 ஸ்டார்ட் ஆகி 2.12 வரைக்கும் கூட கிடைக்கும். வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஐடியாஸ் தான் நான் தந்துட்டுருக்கேன். ஸோ இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து ரெயின்போ கிளாஸ் ட்ராப் பேங்கிள்ஸ். இதுலேயே வந்து லைட்டர் ஷேடும் இருக்குது, டார்க்கர் ஷேடும் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா 2மே மிக்ஸ் மேட்ச் பண்ணி தான் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து ஏடி பேங்கிளோட காம்பினேஷனில் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து மெயின் உங்கள் சாரியோ இல்லை உங்கள் ட்ரெஸ் என்ன கலரோ அதில் பேஸில் வந்து நீங்கள் இங்கே போட்டுக்கலாம். இது பாருங்கள், மின்ட் கலர், ரொம்ப லைட் க்ரீன் ஷேடு, அதோட ஒயிட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸுக்கு வீடியோஸ்க்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சிமிலர்லி என்னோடய ட்ரெஸ்ஸு காம்பினேஷனுக்கு இது மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. இன்னும் எக்ஸாக்ட் கிடச்சா கூட நெக்ஸ்ட்டு நான் காமிக்கிறேன். ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ்க்கு டஃப் கொடுக்க மாதிரி வந்துருக்கு. அடுத்த வருஷம் தான் நீங்கள் பார்த்துட்டு மினிக்கி பேங்கிள்ஸ். இதிலே பாருங்கள், நான் 2 கலர் காம்பினேஷனில் மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து க்ரீன் அண்ட் ப்ளூ, இது வந்து பார்த்திங்கன்னா பீச் அண்ட் பிங்க் காம்பினேஷனில். இதுலேயும் நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் ஜஸ்ட்டு சாம்பிள்ஸ் மட்டும் போட்டிருக்கேன். இதுக்கு ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ்க்கு சலச்ச மாதிரி இல்லை. இதுவும் பாருங்கள் ஈக்குவல் டஃப் கொடுக்குது. ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ்க்கு டஃப் கொடுக்க வந்திருக்கு மினிக்கி பேங்கிள். நான் வந்து பாருங்கள் 2 டிஃப்ரெண்ட் செட்ஸ் நான் வேர் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ளூ அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் இருக்கிற செட்டு ஒன்று, பிங்க் அண்ட் பீச் காம்பினேஷனில் இருக்கிற செட்டு ஒன்று. இதுவும் பார்த்திங்கன்னா தெரியும் ஈக்குவல் டஃப் கொடுக்குது. கிளாஸ் ட்ராப் அந்த ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ்லாம் எந்த அளவுக்கு இருக்கோ அதோட அது ஈக்குவல் ஷைனிங் இது கொடுக்குது. இப்போ வந்து மினிக்கி பேங்கில் இருக்கிற அடுத்த செட் பார்க்குறீங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா என் ட்ரெஸ்க்கு மேட்ச் பண்ணி செல்ஃப் அண்ட் கான்ட்ராஸ்ட் காம்பினேஷனில் இருக்க கலர். இல்லை எனக்கு எல்லா ட்ரெஸ்க்கும் மேட்ச் பண்ணுற மாதிரி வேணும்னு கேட்டிங்கன்னா
பார்த்தீங்கன்னா சில்வர் அண்ட் கோல்டில் வரும். கோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ரெஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் உங்கள் ட்ரெஸ்ஸுக்கோ உங்கள் டிசைனுக்கு பிடிச்ச மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது மினிக்கி பேங்கில் இருக்க தேர்ட் டிஃப்ரெண்ட் செட் பார்க்குறீங்க. இதுவும் நான் வந்து கான்ட்ராஸ்ட் காம்பினேஷனில் தான் போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் டார்க்கர் ஷேட், இது ரொம்ப லைட்டர் ஷேட். கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. அண்ட் ஜஸ்ட்டு சாம்பிள் மட்டும் உங்களுக்கு ஐடியாக்காக நான் காமிச்சிட்ருக்கேன். மினிக்கி பேங்கில் இன்னொரு வெர்ஷன் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது பாருங்கள், இது வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் நல்லா ஷைனிங்காக இருக்கும். இது 2 கலர் காம்பினேஷனில் இருக்குது. இதில் பாருங்கள், இது கான்ட்ராஸ்ட் காம்பினேஷனில் இருக்குது. மினிக்கி பேங்கிள்லாம் நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக காமிச்சதோட டார்க்கர் வெர்ஷன். ஸோ உங்களுக்கு லைட்டர் ஷேடும் கிடைக்கும், இந்த மாதிரி டார்க்கர் ஷேட்ஸும் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து நிறைய வெரைட்டிஸ் காமிச்சிருக்கேன். ரெயின்ட்ராப் காமிச்சேன், மினிக்கி காமிச்சேன். இப்போ நான் கையில் வேர் பண்ணியிருக்கிறது ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ். இன்னொரு மிக்ஸ் மேட்ச் காம்பினேஷன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 80 ஸ்டோன்ஸ் 8 வச்ச பேங்கிள் இருக்குது. அண்ட் வந்து ரெயின்போ கலர்ஸ் இருக்குது. ஸோ இதிலே டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் உங்களுக்கு மிக்ஸ் மேட்ச் பண்ணி இந்த பேங்கிளில் இந்த கையில் போட்டிருக்கேன். அண்ட் இதில் பாருங்கள், இதில் 2 டிஃப்ரெண்ட் காம்பினேஷனில் இதுலேயும் பார்த்தீங்கன்னா 80 ஸ்டோன்ஸ் வச்ச பேங்கிள். ஸோ இது ஒரு 2 டிஃப்ரெண்ட் காம்பினேஷன். இந்த மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணி உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். நிறைய ஐடியாஸ் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் ஜஸ்ட் இங்கே இருக்கிறதுல ஒரு 1% தான் நான் காமிச்சிருப்பேன்னு வச்சுக்கோங்க. நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் வந்துட்டு ஆன்லைனில் பார்க்கணுன்னா ஆன்லைன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறது சஜஸ்ட் பண்ணுறது நேரில் விசிட் பண்ணுங்கள். போட்டு பார்த்தே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்க 4 டசனுக்கு மேலே ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். உங்கள் நம்பர் வந்து கீழே டிஸ்பிளே பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கனி கலெக்ஷன்ஸோட நியூ கனி கலெக்ஷன்ஸ் மினி துபாய் ஷாப்பிங்கில் இருக்கிற கிளாஸ் பேங்கிள்ஸ்க்கான செக்ஷன். இதில் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் நான் காமிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா காஸ்மெட்டிக்ஸ் வரப்போகுது. இந்த மாதிரி பேங்கிள்ஸ்க்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறைய அப்கிரேட் பண்ணி வரப்போகுது. ஆன்டிக் ஜுவல்லரி கலெக்ஷன் மட்டுமே செப்பரேட்டாக செக்ஷனில் வரப்போகுது. இது எல்லாமே அடுத்த வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக நான் காமிக்கிறேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.